ஹலோ மக்களே, வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு உமாஜயந்தி சேனல். இன்னைக்கு சூப்பரான ஒரு ஹேர் பேக்கோட தான் வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலான ஹேர் கண்டிஷனர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான். முடி வறண்டு போன மாதிரி இருக்கும், அதுக்காக தான் நேச்சுரலான ஹேர் கண்டிஷனர் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருக்கக்கூடிய 2 பொருள் வச்சு தான் நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால நான் சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு முன்னாடி நான் ஹேர் பேக் போட்டிருக்கேன், ஹேர் டை போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 இன்க்ரீடியன்ட் தான் அதுக்கு தேவை. முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், லாஸ்ட்டாக அந்த இன்க்ரீடியன்ட் என்னன்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் ரைஸ் எடுத்திருக்கேன். வடித்த சாதம் எடுத்திருக்கேன். வடித்த சாதம்னா நார்மலாக நம்ம வீட்டு சாப்பிட்றதுக்கு வடிப்போம்ல, அந்த சாதம் தான். நீங்கள் எந்த சாதம் வேணாலும் வடிச்சுக்கோங்க, குழஞ்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் அப்படியே நார்மலாக சாப்பிட்ற மாதிரி இப்போ எடுத்திருக்கேன். குழஞ்சி இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் நான் சொல்கிறேன். நார்மலாக எந்த ரைஸ், பச்சரிசியாக இருந்தாலும் சரி, வீட்டில் செய்கிற ரைஸாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா ஒரு இன்க்ரீடியன்ட் கூட சேர்த்து ஆட் பண்ணி அரைக்க போகிறேன். அதுதான் மெயின். அது போட்டால் தான் நம்மளுக்கு முடி ஹேர் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது என்னன்ட்டு உங்களுக்கு காட்டுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்றாழை தான் நான் எடுத்திருக்கேன். கற்றாழை எப்படி யூஸ் பண்ணணும்னா, நம்ம ஹேர் பேக் போட போகிறோன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கற்றாழை கட் பண்ணி வச்சிடணும். இதில் ஒரு எச்சம் மாதிரி சுருக்கும், அது என்னன்னு தெரியாது எனக்கு. அது உடம்புக்கு கெடுதல் சொல்லுவாங்க. நம்ம ஹேருக்கு போட்டாலும் அதே ப்ராப்ளம் தான் இருக்கும். அதனால் நம்ம 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம அதை கட் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த ஜெல்லி மாதிரி ஒழுகும், அதெல்லாம் எல்லோ கலரில் இருக்கும், அதெல்லாம் கீழே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லது. நம்ம எடுத்துகிட்டு அப்படியே யூஸ் பண்ணோன்னா அந்த ஜெல்லி நம்ம ஹேருக்கு ஸ்ட்ரைட்டாக போய் ஹேர் ஃபால் தான் ஆகும். நம்ம போடுற ஹேர் பேக் பெனிஃபிட் இல்லாமையே போயிடும். அதனால் நீங்கள் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லை 1 ஹவருக்கு, முடிஞ்ச வரைக்கும் 1 ஹவருக்கு முன்னாடியாச்சும் கட் பண்ணி வைங்க. ஒரு நைட் ஃபுல்லாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். நைட்டு கட் பண்ணி வச்சுட்டு காலைல போட போகிறீங்கன்னா காலைல கூட போட்டுக்கலாம். நைட்டே கட் பண்ணி வச்சுருங்க. அப்படின்னா நான் இதை கட் பண்ணி இப்போ ரைஸில் போட போகிறேன், வாங்க கட் பண்ணி போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த கற்றாழை காட்டினேன்ல, அதை கட் பண்ணிவிட்டு நல்லா 2 தண்ணி ஊற்றி அலசிக்கினேன். இவ்வளோ ஆச்சு எனக்கு. அந்த கற்றாழை ஃபுல்லாமே இதில் நான் போட போகிறேன். குளிர்ச்சி உடம்பு இருக்கிறவங்க அதிகமாக கற்றாழை சேர்க்காதீங்க, உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் எனக்கு தேவையான கற்றாழை நான் சேர்த்துக்கிறேன். குளிர்ச்சியாக சீக்கிரமாக கோல்ட் ஆகிடும்னு சொல்கிறவங்க கம்மியாக சேர்த்துக்கோங்க கற்றாழை. அப்புறம் கற்றாழை ஒரு 2 தண்ணி ஊற்றி நான் அலசியிருக்கேன். சாப்பிட்றதா இருந்தால் தான் 7 தண்ணி ஊற்றி அலசணும்னு சொல்லுவாங்க, அதனால் நான் 2 தண்ணி ஊற்றி அலசியிருக்கேன். இப்போ நான் இது இதில் போட போகிறேன். இப்போ நான் கட் பண்ணி இதில் நான் போட்டிருக்கேன். போடும்போது நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இது கூட லாஸ்ட்டாக ஒன்று சேர்த்து அரைக்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அதை ஆட் பண்ணிட்டேன். அது என்னென்னு நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் இதை போய் அரைச்சிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பேஸ்ட் மாதிரி வரும். நம்ம இதை கண்டிஷனராக தான் யூஸ் பண்ண போகிறோம், அதனால் பேஸ்ட் மாதிரி இருக்கும். பேஸ்ட்டோட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நான் இதை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் மிக்சியில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். தண்ணி பதத்துக்கு ஆக்கிட்டேன். நான் இது கூட மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொன்னல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வடித்த தண்ணி, அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அது கூட நான் தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணல, அந்த கஞ்சி தண்ணியை மிக்ஸ் பண்ணி தான் நான் அரைச்சேனே. நல்லா அரைச்சிட்டு கட்டியாக இருந்தது. திரும்ப நான் அந்த கஞ்சி தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணியாக ஆக்கினேன். எனக்கு தண்ணியாக வேணுன்றதுக்காக தண்ணியாக ஆக்கினேன். கஞ்சி தண்ணியும் கிடைக்கும், கற்றாழையும் கிடைக்கும், சாப்பாடும் வீட்டில் கிடைக்கும். எந்த அரிசி வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல. இது 3 தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். நேச்சுரலான கண்டிஷனர். இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணதில்லை, இப்போ தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். ட்ரை பண்ணிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல எனக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ நான் இந்த ஹேர்ல அப்ளை பண்ண போறேன், வாங்க அப்ளை பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பவுமே சொல்கிறதா ஆஸ் யூஷுவல் வேஸ்ட் கிளாத் ஒன்று வச்சுக்கோங்க. நான் எப்பவுமே போடுறது இந்த கிளாத் மட்டும்தான், அதனால தான் நான் இது போட்டிருக்கேன். எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருந்தா அந்த ஹேர் பேக்கெல்லாம் இதில் பட்டிருக்கோம் பாருங்கள். நான் துவைச்சி இதே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெகுலராக ஒரே கிளாத்தாக வச்சுக்கோங்க, அதே யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ தேடி நடக்க முடியாதுல்ல, அதனால். இப்போ வாங்கினா ஹேரில் அப்ளை பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டே உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஆல்ரெடி எண்ணெய் வச்ச ஹேர் தான். எண்ணெய் வச்சுருந்தா நல்லாயிருக்கும், அப்ளை பண்ணுறதுக்கு சாஃப்டாக வரும். இந்த ஆல்ரெடி எண்ணெய் வச்சதால நான் எண்ணெய் எதுவும் அப்ளை பண்ணல, அப்படியே தான் அப்ளை பண்ண போகிறேன் இப்போ ஹேர் பேக்கை. இப்போ வாங்க அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கையில் எடுக்கும் போதே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் போல். மற்ற ஹேர் பேக்கை கம்பேர் பண்ணும்போது இது அப்படியே அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில்லுன்னு இருக்குது, தலையில் வைக்கும்போது அந்த கற்றாழை இருக்குல்ல, அதனால செம சில்லுன்னு இருக்குது. நான் தண்ணியாக இது பண்ணதால் இப்போ எனக்கு தண்ணியாக இருக்கிறதால எப்படின்னா சீக்கிரமாக அப்ளை ஆகிடுது. ஸ்கேல்ஃபுல்லாம் நல்லா அப்ளை பண்ணுங்கள்.
முடி வந்து ஸ்மூத்தாக இருக்கும் கற்றாழை போகிறதுனால. அதனால ஸ்கேல்ஃபில் அப்ளை பண்ணிங்கன்னா அங்கே இருக்கிற முடி வந்து இதுக்கப்புறம் வளர்கிற முடி ஸ்மூத்தாக வளரும்ல, அதுக்காக சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்குன்னா வீடியோ லென்த்தாக போகும், அதனால தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஃபுல்லாக குச்சி மாதிரி இருக்குது. எப்படின்னா சாஃப்டாக இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. எண்ணெய் வேறு தடவிந்தில்ல, அது இன்னும் 2 சாஃப்டாக இருக்குது. எனக்கு ஒன்று இப்போ இதில் ஃபீல் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடி நம்ம இப்போ இது ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். ஏன்னா 5 மினிட்ஸ்க்கு மேலே விட்டோன்னா நம்ம சாதம் வச்சுருக்கோம்ல, அது வந்து வறண்டு போன மாதிரி ஆகிடுது, முடியிலே பிடிச்சிக்குது. அதனால நம்ம 5 மினிட்ஸ் மட்டும் ஹேர் பேக் போட்டால் போதும். இப்போ 5 மினிட்ஸ் கழித்து நம்ம போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முடி காட்டுறேன். இப்போயே எனக்கு சாஃப்டாக தான் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. இருந்தாலும் கற்றாழை போட்டிருக்கோம்ல, அது இன்னும் 2 சாஃப்டாக இருக்கும். ஒரு கண்டிஷனர் மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சுந்தர் உமா ஜெயந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் வந்து சிக்கக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. மோஸ்ட்லி சிக்கக்காய் யூஸ் பண்ணுங்கள், ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. முடி கொட்டுறதுக்கு அதுவே நிறைய இதுவாகும். இப்போ நான் சிக்கக்காய் யூஸ் பண்ணுறதால அந்த வடித்த தண்ணி மீதி இருக்குது, அதை போட்டு கரைச்சி நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் சிக்கக்காய் யூஸ் பண்ணுங்கள். சரி, நான் போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய முடி ஐயோ ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குலாம் நான் சொல்ல மாட்டேன். சாஃப்டாக இருக்குது, நார்மலாகவே இப்போ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஆனால் ஸ்மூத்தாக தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுது. அப்போ ரெகுலராக யூஸ் பண்ணால் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நான் ரெகுலராக யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சுந்தர் உமா ஜெயந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.